Now our director, Mr. Sundar Rajan, will... It's my pleasure to welcome the guests and all of you this fine morning, the launching of our new project, Vatsa. My hearty thanks to the President, Mangare Town Panchayat, Mr. Srinivasan, for honoring this occasion. And the Vice President of Tamil Nadu Real Estate Owners Association, Mr. Rajasekhar, spending his... I also welcome Mr. Ramakrishna Kanduri, who is the Secretary of Kashmir in that serial, for this gracious presence. Property project, I mean, only namak in the Bharathiyar oru iru varigal da adhigama nanaiv varum. பாரதியார் ஒரு சின்ன கவிதை ஒன்று பாடியிருப்பார், அந்த காணி நிலம் வேண்டும், பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு துணி அழகியதாய் நன்மடங்கள் தூய நிறுத்தினாய், அந்த காணி நிலத்திலேயே ஒரு மாளிகை கட்டி தர வேண்டும். ஆட்ல எல்லாத்துலேயுமே நாங்கள் ஒரு டேக்லைன் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். வீடுன்றது வெறும் கட்டிடம் இல்லை, அது ஒரு கனவுகளின் வடிவம். உங்களுடைய கனவுகளின் வடிவங்களை நாங்கள் வந்து ஒரு நிஜமான ஒரு உங்களுடைய கனவு இல்லங்களை கட்டித்தர வந்திருக்கிறோம். அதற்காக எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்ததற்கு நன்றி. Everyone who attended here, this is I feel great opportunity to participate in this very big project occasion. I know Mr. Motish since 2 years to become more and more successful in his in their life. This project 100% will get success. I wish for everyone here all the best. 71st project. We, Stepstone Promoters Private Limited, achieved the best real estate development company of the year 2013. As we have created a distinct name of itself, and is today we are awarded as the best at Kattupakkam, which is near Poru, with all modern amenities consisting of 1, 1.5, 2, 3 BHKs, area ranging from 575 square feet to 1170 square feet, which is in two phases with 184 apartments. Each phase consists of 8 blocks and each block consists of 12 flats. Vatsa will definitely gesture the spring in your life and bloom with peace and prosperity. All the flats are as per Vastu, spacious, airy and well-lit natural light that will make the life of the all the residents hassle-free. All your support, we expect to make it success. So start living by entering into your family. Thank you. Welcome and a good morning to all of you. Here, firstly, I would want to share one achievement of Mr. Motish Kumar, who has received an award in the construction industry, Emerging Builder Award in Affordable Housing from our Governor of Tamil Nadu, His Excellency Mr. Dr. Konijetty Rosayya, for which I want all of you to give a good round of applause at Music Academy. This is one of the good achievement I had. I am also sharing the dais along with him on this occasion, and I know Motish Kumar from a long time, and he is very short. This is what I know about me. Thanks a lot for inviting me. Actually, I should thank like MD of this company. என்ன கூப்பிட்டுருக்காங்க ஃபர்ஸ்ட் நான் நல்லா ப்ரே பண்ணிக்கிறேன் இந்த ப்ராஜெக்ட் நல்லா வரணும், பிகாஸ் என்ன கூப்பிட்டுருக்கீங்க இது இப்போ நல்லா வந்தால்தான் நாளைக்கு ஓகேண்ணா எனக்கு கூப்பிட்டுருக்கோம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. ரொம்ப தேங்க்ஸ். ஆக்சுவலி
என்னை இன்வைட் பண்ணது எங்க எல்லாருமே இன்வைட் பண்ணணும் அண்ட் திஸ் ஸ்டெப் ஸ்டோன்ஸ் இஸ் ஒன் ஆஃப் த லீடிங் கம்பெனி அண்ட் ஐ விஷ் ஆல் தி பெஸ்ட் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் தேங்க்யூ ஃபார் இன்வைட்டிங் மீ பச்சா 71வது குழந்தை சந்தோஷமாக நல்ல சக்சஸ்ஃபுல்லாக வளர்றதுக்கு வாழ்த்துக்கள் அப்புறம் பச்சாவை சார்ந்தவர்களும் சந்தோஷமாகவும் நல்ல சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறதுக்கு நான் கடவுளுக்கு வாழ்த்துக்கோம் தேங்க்யூ பாட்டில் கூட வரும் தெய்வம் கொஞ்சம் போர் அடித்தா வந்து வாழும் வீடுன்னு சொல்லிட்டு ஸோ வீடுங்கிறது வந்து எப்படின்னா ஒரு கனவுகள் அது பல பேர் நினைவுகளை சுமந்திருக்கும் இது வந்து ஹேண்ட்ஸ் பில்ட் ஹவுஸ் ஹார்ட்ஸ் பில்ட் ஹோம்னு சொல்லுவாங்க ஸோ வீடுங்கிறது இதயத்தால் உருவாக்கப்படுவை வெறும் கைகளாலும் கற்களாலும் இல்லை இந்த சந்தோஷம்தான் இவர்களின் வளர்ச்சிக்கும் உதவும் அதாவது இப்போ இவங்க எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க இப்போ அதை கிராஸ் பண்ணி போகிறாங்க இந்த எம்டிலாம் போவாங்க இவங்க போகும்போது பார்த்து நம்ம இவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்கிறோம் இவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு லேண்ட் மார்க் குழந்தைகள் விளையாடி அங்கே வாழும் குடும்பங்கள் நடமாடி கொண்டிருக்கும் போது அதோட சந்தோஷத்தை பார்க்கும்போது நம்ம ஒரு ஃபேமிலி சந்தோஷத்துக்காகவே நம்ம இவ்வளோ உழைக்கிறோம் இவ்வளோ போராடுறோம் போது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போது ஒரு வெறும் வியாபார நோக்கத்தோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து இந்த இவ்வளோ பெரிய குடும்பம் இது இதில் ஒரு நூற்றுக்கணக்கான வீடு வரப்போது இதில் நூற்றுக்கணக்கான இந்த மண்ணில் இந்த இடத்த சந்தோஷமாக வாழ போகிறாங்க அப்படிங்கிற மகிழ்ச்சி அதுதான் வந்து ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சி அந்த நிறைவு தான் வந்து இந்த இந்த நிறுவனத்தோட வெற்றி அப்படி வீடுங்கிறது வெறும் ஸ்ட்ரக்சர் கிடையாது இட்ஸ் பார்ட் ஆஃப் அவர் லைஃப் ஸோ இவங்க பண்ணுறது வெறும் பிஸ்னஸ் கிடையாது இட்ஸ் கைண்ட் ஆஃப் சர்வீஸ் ஸோ ஐ விஷ் தம் ஆல் சக்ஸஸ்